ஒரு லாப்ஸின்னு ஒரு ஃபேண்டாஸ்டிக் டெசர்ட் இருக்குது. இட்ஸ் குட் ஃபைபர், பிரமாதமான ஸ்வீட். 2 டேபிள் ஸ்பூன் நெய், இது உடஞ்ச கோதுமை. 1 கப் கோதுமையை அந்த நெய்யில் போட்டு நல்லா வாட்டணும். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. 3 கப்பு தண்ணி. குக்கரை மூடிட்டு கரெக்டாக 5 விசில் எடுத்தாச்சு. ஆஹா, இது மாதிரி ரெடி ஆகணுங்க. டேபிள் ஸ்பூன் நெய், 1 கை முந்திரி, ஒரே பாதாம், பிஸ்தா. இந்த நெய்யில் அப்படியே ரோஸ்ட் ஆகி 1 கொத்து திராட்சை. ஓகே, ட்ரை ஃப்ரூட்ஸ் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. 2 ஸ்பூன் நெய், இங்கே வேக வச்சுருக்கிற 1 கப் கோதுமை அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நெய் ஊற்றிருக்கோம். அதே கப்பில் 1 கப் வெல்லம். கலர் அப்படியே டார்க் ப்ரௌன் ஆகிடுவான். ஒன்றா மிக்ஸ் ஆகி வெந்துட்டுருக்கு. 1.25 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, ஃப்ரைட் ட்ரை ஃப்ரூட்ஸ், அவனையும் மண்டையில் கொட்டுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அவ்வளோதாங்க. ஒரு ஃபேண்டாஸ்டிக் லாப்ஸி செய்யுங்க, சாப்பிட்டு ஜமாயிங்க.